வணக்கம் பக்த கூடைகளே. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மோகனூர் வந்தோம். மோகனூர் வர்றப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டீ கடையில் கொஞ்சம் பேசி கொடுத்தோம். பேசி கொடுக்குறப்ப பார்த்தா இந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு புதுசாக ஒரு அருள் வாக்கு மாதிரி வந்து எல்லா பக்தர்களுக்கும் சொல்லிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. சரி இது நேராக போய் பார்க்கலான்ட்டு போய் பார்த்தோம். பார்த்த பொழுது பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவை பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அந்த அம்மாவுக்கு நாங்கள் எந்த பேச்சும் கொடுக்கல. சரி அந்த அம்மா என்ன தான் செய்கிறான்ட்டு வீடியோ மாத்திரம் எடுத்துக்கிட்டு வெளியே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் வெளியே வந்து அந்த அம்மாகிட்ட பேசலான்னு பார்த்தா பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க அந்த அம்மா தியானம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பேசுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மாட்ட பேசலை. கேட்டால் வந்த பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லாசி வழங்கிட்டு இருக்காங்க. போனவங்க திரும்ப திரும்ப வர்றாங்க. திரும்ப வந்தாலும் பக்கத்தில் இருக்கவங்களும் சேர்த்து கூப்பிட்டு வர்றாங்க. அந்தளவுக்கு நல்லபடியாக அந்த அம்மா எல்லாத்துக்கும் அருள்வாக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த அம்மாவோட அடுத்த வீடியோ விரைவில் உங்களுக்கு முழு வீடியோவாக வரும்.